கல்யாண மாப்பிள்ள எங்கீங்க பொண்ணு கிட்ட என்னன்னமோ சொல்லி வரையானலாம் கூப்டறாமே தண்ணி மப்பல ஏதாவது வளர இருப்பா கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் வராம போவானா அதுவும் இல்லாம அவன் கேக்குற மாதிரி பொம்பள எவ வருவா எவள கட்டடி சுடு தண்ணி ஊத்திக்கறவ காய் வைக்கிறது நானு ஊத்திக்கிறது நீயா என்னடி முழிக்கிற காத்தால நான் ஊத்துன தண்ணி இப்போ நீ நெருப்பு போட்டு சூடு பண்ண உடனே தண்ணி உன்னோட தாயடமானு கேக்க எனக்கு தெரியாத சித்தி அப்போ தண்ணி உன்னோடது சூடு என்னோடதுங்கறியா ஒப்பாரி பாட்டுக்காரி ஆமா அப்படி தான் வேணா உன் சூட்டை இந்த தண்ணில இருந்து பிரிச்சு எடுத்துக்கோ பிரிக்கறேன் டி பிரிக்கறேன் ஏ சூட்டை நான் எடுத்துக்கிட்டேன் உன் தண்ணியே அள்ளிக்கடியமா அள்ளிக்க குசுமடி அதாண்டி உனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது கண்ணாலம் பேசிட்டு போனவள்ள ஒருத்தே செத்து போயிட்டான் ஒருத்தனுக்கு பைத்தியமே பிடிச்சு போச்சு அடுத்து அடுத்து வரவள்ள ஐயோ ஐயோன்னு அலறிட்டு ஓடுறான் நீ ஆயிசு முழுக்க ஒப்பாரி பாடி என் கழுத்தை அறு உங்க அப்பா கழவனுக்கு நான் ரெண்டாம் தாரமா வாழ்க்கப்பட்டு அறுத்தது போதாது ஆண்டவனே நீ கூடவே இருக்கிறதுனால எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்ன யாரும் எதையும் செஞ்சிட முடியாது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு மனுஷங்க போட்டுக்கிற சண்டைக்கு கடவுள் கிட்ட பைசல் போனா எப்படி என்ன நீ சந்தையில பாத்துるப்ப உன்னையும் சந்தையில ஒப்பாரி படமாவது பாத்துர்க்கேன் இப்பயும் பார்த்துட்டேன் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அதுக்கு முன்னாடி என்ன பத்தி ஒரு சின்ன கோசுறு சின்ன வயசுல இருந்தே எனக்கு பொம்பளைங்கனா அவள நல்ல அபிப்ராயம் கிடையாது ஆம்பளைங்க சுத்தமா அபிப்ராயமே கிடையாது பண்ணாடைங்க எனக்கு ஒரு பொண்டாட்டி தேவைன்னு எங்க வீட்டுல சொல்றாங்க எனக்கு ஒரு பொம்பளை தேவைன்னு நான் இங்க வந்திருக்கேன் வச்சு பொழைக்கிறேன் வரியா இந்த சடங்கு சம்பிரதாயம் குழந்தை குட்டி தாலி மூணு முடிச்சு இதெல்லாம் எனக்கு அவ்வளவா நம்பிக்கை இல்ல இதெல்லாம் இல்லாம ஒரு பொம்பளையும் ஆம்பளையும் எப்படிங்க சேர்ந்து பொழைக்க முடியும் ஊர் எப்படிங்க ஒத்துக்கும் ஊரை தூக்கி அப்படி வையி நீ கூட தான் ஜாக்கெட் போடல கேட்டா ஜாதி முறம்ப ரெண்டு பேருக்கு மனசு ஒத்து போச்சுன்னா சாகர் வரைக்கும் ஒன்னா போலப்போ இது எதுக்கு நடுவுல ஊரு பத்து பேரு நாளைக்கு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது நல்லது கெட்டதுன்னு வந்தா புருஷன் பொண்டாட்டிங்கிற வார்த்தையை சொன்னாலே அங்க நல்லது கெட்டது தானா வரும் ஆம்பளை பொம்பளைன்னு சொல்லி பாரு அங்க பிரச்சனையே வராது சேர்ந்து பிழைக்கணும்னு வச்சுக்க ஏன் நடவடிக்கை உனக்கு பிடிக்கலன்னா நீ போயிட்டே இருக்கலாம் உன் நடவடிக்கை எனக்கு பிடிக்கல ஒத்துப்போச்சுன்னு என்னடி யோசிக்கிற மேலதாளத்தோட தாலி கட்டிக்கிட்ட பொழப்பெல்லாம் மணந்து கிடக்குறாக்கு சீலுப்படுது லோலுப்படுது அடியே நீ போறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு இல்லடி மனசுல ரொம்ப காயப்பட்டிருக்கார் போல இருக்கு அவர் பார்த்த புருஷன் பொண்டாட்டி எல்லாம் ரொம்ப அசிங்கமா கொச்சையா வாழ்க்கைய நடத்திருக்காங்க போல இருக்கு மொரடுன்னா இருந்தாலும் நல்லவரா இருக்காரு என்னால இவர் கையால ஒரு தாலிய கட்டிக்க முடியும் கெட்டிமலை வாசிங்கடா வெச்சி பிள்ளைக்கு ஒரு பொம்பளை கூப்பிட்டு வந்திருக்கேன் என்னடா அது என்ன காரியம் நான் செஞ்சிருக்க மரியாதையா கையெடு எனக்கு முன்னாடி பிறந்த ஒரே பாவத்துக்காக என் மேல கைய வச்சிட்ட இன்னொரு தடவை என் நெஞ்சில கைய வச்ச
என்னடா செய்வ? நீ பார்த்த பொண்ண நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்டா. அவளை வச்சு தான் பொழப்பு நடத்த போறேன். ஏய், அவளை வச்சு நீ எப்படி பொழைக்கிறேன்னு நான் பாக்குறேன்டா. டேய், நான் இவளை வச்சு பொழப்பு நடத்துறதுக்கு ஒரு பையகிட்ட அனுமதி கேட்க வேண்டிய அவசியம் இல்லடா. மாசரு மாடிங்க மாடி. இந்த முந்தானையும் வேட்டியும் ஒத்து போச்சுன்னா முந்தான பாயாயிடும், வேட்டி போர்வையாயிடும். வெட்ட வெளியில மொட்டை பாறையில இவளோட குடும்பம் நடத்தும்டா. ஒரு பைய என்ன கேள்வி கேட்க முடியாது. இவன் முன்னாடியே கேட்கிறேன், உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்னானா இல்ல கட்டிக்கானா? பொட்டச்சிக்கிறிடம் போய் பேசிக்கிட்டு ஆம்பள நான் கூப்பிட்டு வந்தேன்டா. மனுஷங்க எல்லாருமே தனித்தனியா அயோக்கியனுங்க தான். கும்பலா சேர்றப்ப தான் யோகியத்தை பத்தி பேசுவானுங்க. நீ என்ன பண்ற, அவ கழுத்து ஒரு தாலியை கட்டிடு, அத ஊர் ஒத்துக்கும். உன் தத்துவத்தெல்லாம் அங்க போய் சொல்லு. எனக்கு என்ன பிடிக்குதோ, நான் எது மேல இஷ்டப்படுறனோ அதுதான் இங்க நடக்கணும். இந்த உலகமே எதிர்த்தாலும் சரி, அத பத்திலாம் கவலைப்பட மாட்டேன். ஏறி வண்டியில என்ன பார்த்தா கேக்குற, எப்படி பொழைக்க போறேன்னு பொழைச்சு காட்டுற. ஏறி வண்டியில வேடிக்கை பாக்குற, வண்டி கட்டுறா. டேய், நீ போடா, நீ போனா நீ அவன் போனா இந்த பொண்ணு கல்யாணம் நானு. கவுண்டர், நீயே வருத்தப்படுற. அவன் போனா போறான், இன்னொரு தம்பி இல்ல அவனுக்கு கட்டுவே இவளை.